வணக்கம் ஒருவரே. மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு 2 பாட்டு. அந்த பாட்டை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடிமைப்பெண் 1969 படம் ரிலீஸ் ஆன படம். சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணாங்க. படம் வந்து ஏராளமான புரட்சியாளர்கள் எடுத்து அபார வெற்றி கண்ட படம். அதில் ஹீரோவும் டபுள் ஆக்ட், ஹீரோயினும் டபுள் ஆக்ட். அதாவது எம்ஜிஆர் 2 வேஷம் பண்ணியிருப்பாரு, ஜெயலலிதாமாவும் 2 பேரும் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல உள்ள ஒரு பாடல் வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப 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 பொருத்தமான பாட்டு. அந்த பாட்டை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன அதில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. அந்த படத்துல அம்மா என்றாள் அன்பு, அப்பா என்றாள் அன்புன்னு அம்மா ஒரு பாட்டு பாடிப்பாங்க. இந்த பாட்டை கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருக்காங்க. எழுதி எம்ஜிஆர் கொடுத்தோன்னே எம்ஜிஆர் அதை படிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு, இந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்ட்டு படத்தை கேவி மகாதேவன் மியூசிக் அருமையா இருக்கும். அப்ப அப்ப எம்ஜிஆர் அப்பதான் வாலிட்டு சொல்லியிருக்காரு, கவிஞரே நான் இதில் வந்து என்ன பண்ண போறேன்னா இந்த பாட்டை வந்து அம்முவை வச்சு பாட வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அம்முன்னா ஜெயலலிதாமா. அப்போ உடனே வாலி சொல்லியிருக்காரு, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். அதுல என்ன இருக்கு? இது ஒரு ஆச்சரியம் என்னன்னானே, நான் ஏற்கனவே நீங்க இப்படி பாட வைப்பீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், நான் எழுதியிருக்கேன், அதுதான் இப்ப பழிச்சிருக்கு பாருங்க அப்படின்னு இருக்காரு. அப்போ எம்ஜிஆர் ஆச்சரியமா கேட்டிருக்காரு, அது எப்படி, என்ன சொன்னீங்க நீங்க, என்ன எழுதுனீங்க, அதை எப்படி படிச்சிட்டீங்க? முதல்ல நீங்க அம்முவோட நடிச்சது அரச கட்டளை படத்துல அந்த என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன் தான் தலைவன் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வாலி அவர்கள் எழுதினது. அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னை பாட வைத்தவன் ஒருவன், அந்த என் பாட்டுக்கு அவன் தான் தலைவன். அதே மாதிரி நீங்க பாட வச்சிருக்கீங்க, இப்ப அம்மா பாட வைக்க போறீங்க, அம்மாவை ஜெயலலிதாவை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி பாரு. எம்ஜிஆர் ரொம்ப ரசிச்சிருக்காரு. அந்த படத்துல அடிமைப்பெண் படத்துல ஒரு பாட்டு இருக்கிற. அந்த பெண்களை பூரா அம்மா போய் பார்க்க போவாரு. அம்மா போய் பார்த்தோன்னா அம்மா சொல்லிடுறேன், எல்லா பெண்களுக்கும் விடுதலை வேணும், அடிமையா இருக்கிற பெண்களுக்கு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வருவேன் அப்படின்னு அது சொல்லிடும். ஸோ அதனால எல்லாரையும் அவர் அந்த பெண்களை அப்புறம் அடிமையா இருந்த பெண்கள் இருப்பாரு. அப்ப அந்த குழுவுக்குள்ள ஒரு பாட்டு வரும். அவங்க வந்து புரட்சி தலைவரோட மறைமுகமா ஜோதிலட்சுமி அம்மாவும் லவ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஜெயலலிதா அம்மா இருப்பாங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஜானகி அம்மா, சுசிலா அம்மா 2 பேரும் பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான பாட்டு பாத்துக்கங்க. இந்த பாட்டுக்கு ஊடால ஒரு ஹம்மிங் ஒன்று வரும். சொல்லவே வேணாம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 நிமிஷமாவது வரும்னு நினைக்கிறேன் அந்த ஹம்மிங். அவ்வளோ அற்புதமா இருக்கும். பாட்டை கேட்கலாம், கேட்டு பாருங்க. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. எப்படி பாட்டு ஒரு மனுஷனுக்கு பொருந்தணும் அப்படி அப்படி பொருந்தும் அவருக்கு. அதுல அந்த பாட்டுக்கு அவர் ஒரு நடந்து இருக்கும். அவ்வளவு இதுல இன்னொரு வரி வரும், உள்ளத்தில் இருக்கும் கனவாக ஊருக்கு தெரியா உறவாக அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா பாடுற ஒரு லைன் ஒண்ணு வரும். அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான வரி. அது அவ்வளவுதான். அது அது அப்படி ஒரு அவங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சா என்னன்றது தெரியாது. பட் ஆனா அதை வந்து அந்த பாட்டுல வந்து சூசகமா சொன்ன மாதிரி இருக்கும். இது வந்து எம்ஜிஆருக்கு வந்து இயல்பா அமைஞ்சது பாத்துங்க. அவருக்கு வந்த பாட்டுகள் எல்லாமே ஆரம்ப காலத்துலயும் சரி, நானே போட போறேன், சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம் சொல்லி அவர் சொன்னதா இருக்கட்டும், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம் சொல்லி கண்ணதாசன் எழுதினதா இருக்கட்டும், பட்டுக்கோட்டை எழுதினதா இருக்கட்டும், இது பூரா அவங்க வந்து என்ன நினைச்சு எழுதினாங்களோ, அவங்க அந்த கவிஞர்கள் சொன்னது பூரா பழிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சுத்த படம் வந்து அதே 1969 விஜயவாகினி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தயாரிச்ச படம். விஜயவாகினி வந்து எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்வப்பட்டு கதையை ரெடி பண்றாங்க. அந்த டயத்துல சொர்ணம் உரையாடல், வசனம் சொர்ணம், ஆரம்ப வீரப்பனை எல்லாரும் போய் அதை ஒரு மாதிரி ரெடி பண்றாங்க. கதை ஒன்று சிக்கல. அப்ப ஆந்திரால தெலுங்குல வந்து என் டி ராமராவ் நடிச்சு கதாநாயகன் அப்படின்ற படம் செம்ம ஹிட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துல பாத்தீங்கன்னா கதை நல்லா இருக்கு, அது நல்லா செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க, அந்த கதையை வாங்கிடலாம் அப்படின்னு. இந்த கதையை வாங்கி ரீமேக் பண்றாங்க. அந்த படத்துக்கு பேர் வந்து நம் நாடு. ஜெயலலிதா அவர்கள் தான் தெலுங்குலேயே அதே ரோல் பண்ணியிருந்தாங்க, அதே இங்க தமிழ்லையும் பண்றாங்க. அந்த படத்துல வர்ற பாட்டு, வாங்கையா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. அருமையான பாட்டு, அற்புதமா பாடியிருப்பாங்க.
இந்த பாட்டை வந்து நீங்க வந்து இப்ப கேட்டாலும் சரி, அதுல அவருடைய புகழ வந்து ஒருத்தர் வந்து இயல்பா வந்து சாதாரணமா சும்மா அப்படி புகழ்ந்துட முடியாதுங்க. அது பொருத்தமா இருக்கணும். அது அவருக்கு தான் பொருந்தும். அவர் வந்து ஒரு தெய்வாம்சம் உள்ள ஒரு மனிதர் நான் நினைக்கிறேன். நான் வந்து எங்க அம்மா வயித்துக்குள்ள இருக்கும்போது இந்த பாட்டெல்லாம் கேட்டு வளர்ந்தேன். சின்ன பிள்ளையில எங்க அம்மா வயித்துக்குள்ள இருக்கும்போது, அப்ப கேட்டு வெளிய வந்தப்ப அந்த டயத்துல கேட்கறது. ஏன்னா ஆரம்பத்துல வந்து நாங்கலாம் வழக்கம் போல ரஜினி ரசிகர் தான். ஆனாலும் அதுக்கப்புறம் எம்ஜிஆர வந்து அவருடைய கதைகள அவருடைய சுயசரிதைய படிக்கிறது, அவருடைய படங்கள பார்க்கிறது, அவருடைய பாடல்கள பார்க்கிறது, அவருடைய டெடிகேஷன், மக்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது, அவரு அவருடைய பாடல் வந்து அவருக்கு தான் பொருத்தமா இருக்குது. அது மாரி தான் இந்த பாட்டும். இந்த பாட்டு இந்த கதைய ரெடி பண்ணிட்டாங்க. கதை சரியாயிருச்சு. ஸோ இதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த படத்த சீக்கிரம் ஷூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் பேர்ல 15 நாள் தான் ஷூட்டிங்கா. ஆ பாயின் ஸ்டுடியோல 14 ஃப்ளோர்லயுமே ஒரே மாரி செட்டு. இங்கிட்டு அங்கிட்டுமா போட்டு காலையில 6 மணிக்கு ஆரம்பிச்சா நைட் 2 மணி வரைக்கும் ஷூட்டிங். மறுநாள் காலைல 6 மணி டூ 2 மணி. இப்படி ஒரு பயம் சீக்கிரமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எடுத்து இந்த படத்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் ஒரு அருமையான படம். படம் அற்புதமான படம். அந்த பாட்டு வந்து ஒரு அடிச்சுக்கவே முடியாது. சான்ஸே கிடையாது. அதுலயே அவர் அதே மாரி தான் அரசியல் தான். சூரியன் உதிச்சதுங்க அப்படிதான் அவர் ஆரம்பிச்சாரு. சரித்திரம் மாறுமுங்க, இனிமே சரியா போகுமுங்க. அதெல்லாம் இனிமே சரியா போகுமுங்க. அவரு அதுல இன்னொரு லைன் வரும். போய் பொய்யும் புரட்டும் பேசியவரெல்லாம் போனாங்க. மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சும் தலைகுனிவாக ஆனாங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பாடியிருப்பாரு. மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சும் தலைகுனிவாக ஆனாங்க. அந்த மாதிரி அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே அவருக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு பொருத்தமான பாட்டு. அதனாலதான் அவர் வந்து இன்னைக்கும் சரித்திரத்துல நிக்கிறாரு. அவர் இறந்து இவ்வளவு நாள் ஆச்சு மறைஞ்சு. ஆனா இன்னைக்கும் பாருங்க, அவர் வந்து சரித்திரத்துல இன்னைக்கு அவர் இல்லாத அரசியல் பண்ணவே முடியாதுன்ற ஒரு கட்டத்துல யார தொட்டாலும் சரி, புரட்சித் தலைவரை தொட்டு தான் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு. நல்ல ஒரு அற்புதமான மனிதர். மக்கள் அவர் மேல வச்சிருந்த அன்பு, அவர் மக்கள் மேல வச்சிருந்த அன்பு. 2 சேர்ந்து தான் அது சரிதாயிடுச்சு. இந்த பாட்ட இப்ப கூட யூடியூப்ல போட்டு பாருங்க. 2 பாட்டுமே அருமையா இருக்கும். அந்த பாட்டுல அவங்க ஜோதிலட்சுமியும், ஜெயலலிதா அம்மாவும் சும்மா பம்பரம் மாரி ஆடியிருப்பாங்க. அந்த ஹம்மிங் வந்து பார்த்தீங்கன்னா, மறக்கவே முடியாது. அவ்வளோ டெடிகேஷனா பாடியிருப்பாங்க ஜானகி அம்மாவும், சுசீலா அம்மாவும். இதுல வந்து சுசீலா அம்மாவும், டிஎம்எஸும் பாடியிருப்பாங்க. வாங்கயா வாத்தியாரே சாங்கு. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. 2 பாட்டையும் மிஸ் பண்ணிறாதீங்க. இது வந்து புரட்சித் தலைவர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கான பொருத்தமான பாட்டு, பொருந்தக்கூடிய பாட்டு. வேற எந்த காலத்துல எவருக்கும் அந்த பாட்டு பொருந்தாது. அந்த மாதிரியான ஒரு பாடல் இந்த பாடல். ஸோ இந்த பதிவு பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம சேனலுக்கு. ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணிருங்க. கமெண்ட் பண்ணுங்க கீழ. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.